மூணு முக்கியமான ஷாட் ஒரு கரண்ட் T20 கிரிக்கெட்டரா நீங்க இருந்தீங்கன்னா உங்க ஷாட் ப்ரொஃபைல்ல இது இருந்தே ஆகணும். சூரியகுமார் யாதவ் கூட இந்த ஷாட்டை ரொம்ப அருமையா ஆடி பார்த்திருக்கோம். இன்ஃபேக்ட் அவர் இந்த ஷாட் ஆடும்போது போலர்களுக்கு பதிலே இல்லை அப்படின்றது ஒரு உண்மை. ஏன் இந்த ஷாட் முக்கியம் அப்படின்னா யார்க்கர்ஸ் இந்த ஷாட்டோட பெட்டரா ஒரு டீல் பண்ற ஷாட் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இறங்கி வந்து அச்சாண்டா ஒரு 6 அப்படின்னு நானே கமெண்ட்ரியில சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்க. ஸோ அதுதாங்க இறங்கி வந்து அடிக்கிறதுனா என்ன. விராட்டோட ஒரு பிக்கஸ்ட் குவாலிட்டி இல்லைங்க. காலப்போக்கில் T20 கிரிக்கெட் மாறிட்டே வருது. புது புது ஷாட்ஸ் நிறையா விளாடுறாங்க. 200க்கும் மேற்பட்ட ஸ்கோர்லாம் ஈஸியாக சேஸ் செய்யப்படுது. மூணு முக்கியமான ஷாட் ஒரு கரண்ட் T20 கிரிக்கெட்டராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் ஷாட் ப்ரொஃபைலில் இது இருந்தே ஆகணும். என்ன மூணு T20 ஷாட்ஸ் தேவை இன்றைய கிரிக்கெட் காலத்தில் வாங்க பார்க்கலாம். மாடர்ன் டே T20 கிரிக்கெட்டில் சில ஷாட்ஸ் நீங்கள் ஆடியே ஆகணும். இனோவேஷன் இஸ் அ நீட் ஆஃப் த அவர் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வரிசையில் வருது தான் பிக்அப் ஷாட். கொஞ்ச நாள் முன்னாடி பிக்கப் ஷாட்லாம் நீங்கள் கேள்வியை பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் இன்றைய T20 கிரிக்கெட் மாடர்ன் டே T20 கிரிக்கெட்டில் இட்ஸ் அ மஸ்ட் ஹேவ் ஷாட். இந்த பிக்கப் ஷாட் விளையாடுறதுக்கான கீ பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். யூஸ்வலி பார்த்தீங்கன்னா T20 கிரிக்கெட்டில் பவுலர்ஸ் போடுற லென்த்து பேக் ஆஃப் லென்த், அதாவது இந்த மாதிரி ஒரு இடத்துல லென்த்துக்கும் கொஞ்சம் ஷார்ட்டாக நிறையா போட பார்ப்பாங்க. ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமான லென்த், ஃப்ரண்ட் ஃபுட்டா பேக் ஃபுட்டா அப்படின்னு தெரியாது. நிறையா ஹார்ட் லென்த் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதை உடம்புக்குள்ளே போடுவாங்க. ஸோ அந்த லென்த்தில் உடம்புக்குள்ளே போடும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஷாட்டுங்க இந்த பிக்கப் ஷாட். ரெண்டு பிளேயர்ஸ் ரொம்ப அருமையாக ஆடுவாங்க. ராகுல் அந்த ஒரு ஷாட்டை ரொம்ப அருமையாக நான் ஆடி பார்த்துருக்கேன். ரீசெண்டாக அபிஷேக் சர்மாவும் நிறையா அந்த ஷாட் ஆடுறாரு. இந்த ஷாட் விளையாடுறதுக்கான கீ பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பிக்கப் ஷாட்டுக்கான கீ பாயிண்ட் கெட்டிங் இன்சைட் த லைன் ஆஃப் த பால். அதாவது பால் ஒரு லைனில் வருதுன்னா, இந்த மாதிரியான ஒரு லைன் ஆஃப் ஸ்டம்ப் லைனில் வருதுன்னா காலை இன்சைட் ஆஃப் த லைன் ஆஃப் த பால் போகிறது ரொம்ப முக்கியம். காலோட தலையும் சேர்ந்து போகணுங்க. யூஸிங் த பேஸ், அந்த பேஸை யூஸ் பண்ணி அப்படியே தூக்கி அங்கே அடிக்கிறதாங்க பிக்கப் ஷாட். சூரியகுமார் யாதவ் கூட இந்த ஷாட்டை ரொம்ப அருமையாக ஆடி பார்த்துருக்கோம். இன்ஃபேக்ட் அவர் இந்த ஷாட் ஆடும்போது போலர்களுக்கு பதிலே இல்லை அப்படின்றது ஒரு உண்மை. ஸோ கெட்டிங் இன்சைட் த லைன் ஆஃப் த பால் யூஸிங் த பேஸ் அண்ட் ஹிட்டிங் இட் பிஹைண்ட் ஸ்கொயர், அதாவது ஸ்கொயர் லெக், மிட் விக்கெட், ஃபைன் லெக், இந்த திசையில் இந்த ஃபீல்டரை நீங்கள் அடிக்கும்போது கேப்டனுக்கும் தலைவலி, பவுலருக்கும் எக்கச்சக்க தலைவலி. பிக்கப் ஷாட்டுக்கு கீ பாயிண்ட் கெட்டிங் இன்சைட் த லைன் ஆஃப் த பால். ஹெட் ஆல்சோ, ஹெட்டு கால் ரெண்டுமே கெட்டிங் இன்சைட் த லைன் ஆஃப் த பால் யூஸிங் த பேஸ் அண்ட் எலிவேட்டிங் இட் ஃபார் அ 6. சூரியகுமார் யாதவ் தாங்க இதில் பெஸ்ட். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த ஷாட்டை கண்டுபிடிச்சவர் ஒரு பிளேயர். எது? ஹெலிகாப்டர் ஷாட்டு யார் நல்லா விளையாடுவாங்க அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு டைத்தில் இது வந்து ஒரு லக்ஸுரியாக இருந்தது. பட் இன்றைய காலகட்டத்தில் இது ஒரு நெசசிட்டி அப்படின்னு சொல்லுவேன். மகேந்திர சிங் தோனி இந்த ஷாட்டை ரொம்ப நல்லா ஆடினாரு. பட் இப்போ ரீசெண்டாக எல்லாருமே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹார்திக் பாண்டியா ரொம்ப அருமையாக இந்த ஷாட்டை நான் ஆடி பார்த்துருக்கேன். ஏன் இந்த ஷாட் முக்கியம் அப்படின்னா யார்க்கர்ஸ் இந்த ஷாட்டோட பெட்டரா ஒரு டீல் பண்ற ஷாட் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். யார்க்கர் இந்த ஏரியாவில் பந்து பிச் ஆகும் போது வேற எந்த வழியுமே இல்லைங்க உங்களுக்கு. அது அப்படி அடிக்கும் போது தான் இந்த மூவ்மெண்ட் இங்கே வருது. இந்த மாதிரி சுத்துறதுனால தான் அந்த ஷாட்டுக்கு பேர் ஹெலிகாப்டர் ஷாட் அப்படின்னு வந்து. இந்த ஷாட் விளையாடுறதுக்கு ரெண்டு கீ பாயிண்ட்ஸ் இருக்குங்க. ஒன்று பாட்டம் ஹேண்ட், கம்ப்ளீட்லி பாட்டம் ஹேண்ட் யூஸ் பண்ணி ஆடுற ஷாட். ஏன்னா பால் இந்த ஏரியாவில் பிச் ஆகும் போது டாப் ஹேண்ட் யூஸ் பண்ணி நீங்கள் பாலுக்கு கீழே போக முடியாது. பட் பாட்டம் ஹேண்ட் நீங்கள் பாருங்கள், பாட்டம் ஹேண்டை நான் டைட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பந்து பார்த்தீங்கன்னா பேட் இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டில் வருது. ஸோ பந்தை கீழேந்து கெந்தி எடுத்து தூக்கி அடிக்கிற ஷாட் தான் ஒரு ஹெலிகாப்டர் ஷாட். செகண்ட் பாயிண்ட் இந்த ஷாட்டுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா கிளியரிங் த லெக் ஒன்ஸ் அகெயின். ஏன்னா இந்த லெக்கை கிளியர் பண்ணும்போது தான் இந்த பாட்டம் ஹேண்ட் இங்கே வந்து பாலுக்கு கீழே கரண்டி மாதிரி ஸ்கூப் பண்ணி அடிக்க முடியும். ஸோ 2 key points for helicopter shot must have clearing the left leg, yes, and then bottom hand. பாலுக்கு கீழே போயிட்டு இப்படி சுற்றி விட்டிங்கன்னா மிட் விக்கெட் திசையில் ஷூர் 6. மாடர்ன் டே T20 கிரிக்கெட்டில் மஸ்ட் ஹேவ் ஷாட்ஸ் ஆல்ரெடி ரெண்டு பார்த்துட்டோம். பிக்கப் ஷாட், ஹெலிகாப்டர் ஷாட். இது ரெண்டுமே ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஆடக்கூடிய ஒரு ஷாட். ஸ்பின்னர்ஸ்க்கு எதிராக ரெண்டு விஷயங்கள் இருக்குங்க, நீங்க பண்ணியே ஆகணும். ரெண்டு இல்லைனாலும் ரெண்டுல ஒன்று நீங்க நிச்சயமா பண்ணி ஆகணும். அது என்னன்னு பார்க்கலாம். இதுதான் நான் இங்கே பாலை வச்சிருக்கிறது. ஒரு நார்மலா ஒரு ஸ்பின்னர் T20 கிரிக்கெட்ல
போடக்கூடிய ஒரு லென்த் அப்படின்னு சொல்லலாம். இந்த லென்த்தில் பிச்சார பந்தை இறங்கி வந்து அச்சாண்டா ஒரு 6 அப்படின்னு நானே கமெண்ட்ரியில் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ அதுதாங்க இறங்கி வந்து அடிக்கிறதுனா என்ன, ஸ்டெப்பிங் அவுட், கோயிங் டு த பிச் ஆஃப் த பால் அப்படின்னு சொல்லுவாங்க. பிச் ஆஃப் த பாலில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருக்குங்க T20 கிரிக்கெட்டில். கிரவுண்டோடு அடிக்கலாம், லெக் எக்ஸ்டெண்ட் பண்ணி தூக்கி அடிக்கலாம். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா, பிச் ஆஃப் த பால் நான் வந்ததுக்கப்புறமா பால் இங்கேருந்து ஸ்பின்னாகி வெளில இல்லை உள்ள, ஸ்பின்னருக்கு வெளில உள்ளே போகும். அது மேட்ரே இல்லைங்க, ஏன்னா நான் பால் பிச் ஆஃப் த பால் வந்துட்டேன், அங்கேயே நான் அடிச்சிருவேன், அங்கேருந்தே தூக்கிடுவேன். அப்படிங்கும்போது ஸ்பின்னை நல்லிஃபை பண்ணுறேன். இது ஒரு முக்கியமான ஸ்கில், ஸ்டெப்பிங் அவுட் டு ஹிட் த பால். செகண்ட், இதுவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அகெயின்ஸ்ட் ஸ்பின்னர்ஸ். என்ன, ஸ்வீப். ஸ்வீப்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல் ஷாட்டுங்க. ஸ்பின்னர் அந்த மாதிரி ஒரு லென்த்தில் போடும்போது ஒன்ஸ் அகெயின் உட்காந்து இப்படி நான் இங்கேருந்து அடிச்சிட்டேன்னா இந்த ஏரியா ஆஃப் த ஃபீல்டை நிறைய ஆக்சஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒன்ஸ் அகெயின் நீங்கள் பாருங்கள், பாலை திருப்பவே விடாமல் அங்கேருந்து அடிக்கலாம். இப்போ அது மட்டும் இல்லாமல் ரிவர்ஸ் ஸ்வீப் நீங்கள் அடிச்சிங்கன்னா ஒரு பெரிய லக்ஸுரி, ஸ்வீப் அடிக்கிறான் பாவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு T20 கிரிக்கெட்டில் ஸ்வீப் ஆர் ஸ்டெப்பிங் அவுட் ஹிட், இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு இருந்தே ஆனும், மஸ்ட் ஹேவ் இன் மாடர்ன் டே T20 கிரிக்கெட்.